வணக்கம். இந்த வீடியோவில் Farmtrac 60 Supermaxxங்க டிராக்டரோட பேலர் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. ரெட்லாண்ட்ஸ் பேலரில் பார்த்தீங்கன்னா இதனுடைய மாடல் வந்து SBA 330ங்கிற மாடல். இது பார்த்திங்கன்னா சின்ன பேலருங்க. அதாவது நீளமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே நீளம் தான். இந்த ரவுண்டோடைய சைஸ் அதாவது அகலம் பார்த்துட்டிங்கன்னா அகலம் வந்து கம்மியாக தான் வருங்க. பேச்சு வழக்கில் பார்த்திங்கன்னா சின்ன கட்டு பேலர்னு சொல்லுவாங்க. உருண்டையோடைய சைஸ் வந்து சின்னதாக இருக்குங்க. இந்த ரெட்லாண்ட்ஸ் பேலரில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மாடல் இருக்குங்க. SBA 330, அதுலேயே வந்து SBA 330லேயே எக்ஸ்ட்ரா வைட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மாடலுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஜம்போ 930, இன்னொன்று ஜம்போ 1208, இன்னொன்று ஜம்போ 1211 அப்படிங்கிற மாடலுங்க. இது ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா சைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். அதாவது இந்த பேல் அந்த உருண்டையோடைய லென்த்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மாற்றம் இருக்குங்க. 70 சென்டிமீட்டர், 104, 93 இது மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும் பேலுடைய லென்த்தில். உருண்டையோடைய வெயிட் பார்த்திங்கன்னா 15லேருந்து 25 கிலோ வரைக்கும் வருங்க இந்த பேலர் பொறுத்த வரைக்கும், சின்ன கட்டு பேலரில். இப்போ நான் சொன்ன வெயிட் பார்த்திங்கன்னா அந்த உருண்டையோடைய வெயிட்டுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பேலரோட வெயிட் பார்த்திங்கன்னா 430 கிலோ வருதுங்க. இதுலேயே எக்ஸ்ட்ரா வைட் எடுத்திங்கன்னா 500 கிலோ வரும். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 கொத்து கலப்பையோடைய வெயிட் வருதுங்க. ஸோ அதனால் வந்து அதிகமாக இந்த வண்டி ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகாதுங்க பெருசாக இந்த பேலர் போட்டு யூஸ் பண்ணுறதில்ல ரோட் ரன்னிங்கில். இதே இன்னும் வந்து பெரிய பெரிய பேலர் எடுத்துட்டிங்கன்னா இப்போது ஜம்போலேயே 1211 இருக்குதுங்க. அந்த மாதிரிலாம் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 650 கிலோ வரைக்கும் வெயிட் வருது. ஸோ ரோட் ரன்னிங்கெல்லாம் கொஞ்சம் வந்து சேஃபாக தான் போகணுங்க, மெதுவாக தான் போகணும். ரெட்லாண்ட்ஸ் பேலர்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ரவுண்ட் ஸ்டாப் பேலர் தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு முழுக்க ஒரு இந்திய நிறுவனம். Farmtrac 60ல் சூப்பர்மேக்ஸுங்கிறது ஒரு ஆல்ரவுண்டருங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 கிளச்சு, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், ஃபுல் ஆப்ஷன் வருது. ஸோ பேலர் ஆப்ரேஷன்ஸ்க்கு உண்மையிலே வந்து சூப்பராக இருக்கும். அதாவது இந்த பேலரோடைய லென்த்து பார்த்திங்கன்னா 70 சென்டிமீட்டர் வருதுங்க. ரெட்லாண்ட்ஸ் பேலர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சேஃப் அண்ட் நீட்டுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து நீட்டாக இருக்கும். நீங்கள் பிரித்து பார்த்தா ஒரு லோக்கல் மெக்கானிக் கூட அதை வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி அந்தளவுக்கு வந்து நீட்டாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈஸி டு மெயின்டைன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. செயின்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ரெட்லாண்ட்ஸ் ரவுண்ட் ஸ்டார் SBA 330 இந்த சின்ன பேலருடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2,60,000 வருதுங்க ஃபுல் ஆப்ஷனோட. இதே நீங்கள் இன்னும் பெரிய சைஸ் பேலரில் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் 3.5 லட்சம் இந்த ரேஞ்ச் வரைக்கும் வருது. அந்தந்த பேலருக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வருதுங்க. அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் அது மாதிரிலாம் நிறையா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பேலருடைய ஒர்க்கிங் மெக்கானிசம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 12 ரோலர் இருக்குங்க. இந்த 12 ரோலருடைய வேலையும் பார்த்திங்கன்னா இந்த வைக்கோலை உள்ளே எடுத்து ரோல் பண்ணி ஒன்ஸ் உள்ள அந்த பேலரில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ் எல்லாம் ஃபில் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு சிக்னல் கொடுக்கும். சிக்னல் கொடுத்தா ஸ்கேல் விழுந்துருங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ஒர்க் வந்து ரோப் மூலிமா பேலை வந்து உங்களுக்கு டைப் பண்ணிடும். டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சிக்னல் கொடுக்கும். ஒன்ஸ் ஃபுல்லாக டைப் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு சென்சார் பட்டன் கைக்கிட்ட அட்டாச் பண்ணியிருக்குங்க வண்டியில். ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேல் வெளியே விழுகிற மாதிரி ரிலீஸ் பண்ணிடும். இது ஒர்க்கிங் எல்லாம் பார்த்திங்கன்னா பூராமே பார்த்திங்கன்னா செயின் மூலிமா தான் வந்து ஆப்ரேட் ஆகுது. மெயின்டெனன்ஸ்னு பார்க்கலைங்க. செயின்ஸ்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஆயில் விடணும். ஆயில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கத்தை 60 கத்தை அந்த ரேஞ்ச் வரையில் ஆயில் விட்றதா சொல்லியிருக்காங்க இவங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருண்டையோடைய ஹைட்டு ஒரே ஹைட்டு தாங்க. அகலம் பார்த்திங்கன்னா குறையுது. ஸோ இது வந்து தூக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது பேலருக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மானியமும் கிடைக்குதுங்க. எல்லா வண்டியிலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து பேட்டரியில் கனெக்ட் பண்ணி தான் வந்து பேக் டோர் வந்து தூக்கி விட்ற மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லர் டிப்பிங்க்கான சிங்கிள் வே ஸ்பூல் வால் மூலிமா வந்து கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஆப்ரேட்டிங்க்கு இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு சிங்கிள் வே ஸ்பூல் வால்க்கான ஃப்ரண்ட்டில் வந்து ஹைட்ராலிக் கிட்ட இன்னொரு லிவர் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அந்த லிவர் மூலிமா ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு கனெக்டிங் வந்து ஈஸியாக இருக்கும். பேட்டரியில் கொண்டு போய் கனெக்ட் பண்ணுறதுக்கு இது இன்னும் உங்களுக்கு வந்து கனெக்டிங்க்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். Farmtracல இது ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இந்த டயர் கொடுத்துருக்கான ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராக டெப்த்து கொடுத்துடக்கூடாது. ஓவராக டெப்த்து கொடுத்திங்கன்னா மண் இது பண்ணிட்டு வந்துடுங்க. ஸோ அதுக்காக இந்த டயர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே சுற்றிட்டு இருக்கக்கூடிய இந்த ரோலர் தாங்க உங்களுக்கு வந்து பேல் பண்ணி கொடுக்கும். கீழே இருக்கக்கூடிய அந்த கம்பியாட்டம் இருக்கிறது வந்து உங்களுக்கு கீழேருந்து எடுத்து உள்ளே கொடுக்குங்க. இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைட்டுக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. ரெண்டாவது Farmtrac 60ல் உங்களுக்கு பேலன்சர்ஸ் ஆஃப் பவர் ஸ்டேரிங் வருது. 12 கிளச்சு, பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் இருக்கிறதுனால ஆப்ரேட்டிங்க்கு ஒன்றுமே வந்து
நல்லா இருக்குங்க. பேலர் ஆப்ரேஷனுக்கு எடுக்கலாம். இன்னும் வந்து T20 கியர் பாக்ஸோட சைடு ஷிஃப்ட் கியர் எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ஆப்ரேட்டிங்க்கு சூப்பராக இருக்குங்க. இந்த பேலரில் பார்த்தீங்கன்னா வைக்கோல், தட்டு, கடலப்பொடி இந்த 3 வந்து எங்கள் ஏரியாவில் கட்டிகிட்டு இருக்காங்க. பேலர் ஆப்ரேஷன்ஸ் பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது பேலரில் அப்படிங்கிற பட்சத்துக்கு வீடியோ வந்து ஆஃப் பண்ணிட்டு தாங்க பேலரில் ஒர்க் பண்ணணும். ஏன்னா வந்து சேஃப்டி மெயின். ரெட்லான்ஸ் பேலரும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் தி டாப் பெஸ்ட் பேலருங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் ரெட்லான்ஸ் பேலருடைய கஸ்டமர் ஃபீட்பேக் வந்து தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேக்ஸிமம் ஒரு 30 கட்டை வரைக்கும் கட்ட முடியறதா சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படி அந்தளவுக்கு கட்டும்போது உங்களுக்கு ஒரு 4 லிட்டரு அந்த ரேஞ்சு போகிறதா சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சின்ன கட்டு ஒரு கட்டுக்கு வந்து 35 ரூபா வாங்குறதா சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு மேக்ஸிமமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கட்டை வரைக்கும் கட்டுறதா சொல்கிறாங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் Farmtrac 60 சூப்பர்மேக்ஸ் டிராக்டருடைய தட்டு வெட்டுற மிஷினு 5 கொத்து 7 கொத்து கலக்கா பிளேடு டெய்லரு இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் கொக்கி கலப்பை ரொட்டாவேட்டர் இப்போ பேலர் இதுவும் பார்த்தாச்சுங்க. கஸ்டமர் ஃபீட்பேக்கு பண்ணியிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.